ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு தாம்பரம். அதாவது தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டர் இந்த வீட்டுக்கு. கிஷ்கிந்தா மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்டர்லேயே மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த வீடு இருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு. பில்டிங் வந்து 2100 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் ஏரியா. 2 பக்கமும் கேட் இருக்குது. மெயின் என்ட்ரன்ஸ் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்துருக்கு. இது கார் பார்க்கிங் நார்த் ஃபேஸிங் பார்த்து வச்சுருக்காங்க. வாஸ்துபடி வீடு கட்டியிருக்காங்க. கார்னர் பிளாட் இது. 2 பக்கமும் 24 ஃபீட் ரோடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் நல்ல சின்னதாக கார்டன் வச்சு ஸ்பேசியஸாக இடமும் விட்டுருக்காங்க. பாருங்கள், என்ட்ரு ஆகிறோம். இப்போ வீட்டுக்குள்ளே என்ட்ரானோம் லிஃப்ட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, இதில் ஒரு 3 பேர் போகலாம். லிஃப்ட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் லிஃப்ட் இருக்குது. இங்கே சின்னதாக ஒரு மினி ஹால் மாதிரி இருக்குது. இதில் மோட்டார் இருக்குது. 2 மோட்டார் வச்சுருக்காங்க. அதில் ஸ்டெப்ஸு ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸு. படிக்கட்டு எல்லாமே பாருங்கள் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. ஃப்ளோரிங் எல்லாம் கிரானைட். கைப்பிடி எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டிருக்காங்க. என்ட்ரானோடனே இது ஒரு ஹால் ஃபஸ்ட் ஃப்ளோரில். அது டிவி ஷோகேஸ் வச்சுருக்காங்க. இன்டீரியர் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. வுட் ஒர்க் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. பாருங்கள், வாலுமே நல்லா கலரிங் பண்ணியிருக்காங்க. இது கிச்சன். இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன், மாடலர் கிச்சன். சிம்மியிலேருந்து வுட் ஒர்க்கு கப்போர்டு எல்லாமே வந்து வுட்டில் பண்ணியிருக்காங்க. இது கிச்சன்கிட்ட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வரும் கிச்சனுக்கிட்ட ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு. அதுக்கு அந்த பக்கம் பாருங்கள், அந்த ஆர்ஓ மிஷின் எல்லாமே அப்படியே கொடுத்துட்றாங்க. இந்த பக்கம் பூஜா ரூம் வச்சுருக்காங்க. அதுக்கு அந்த பக்கம் வாஷ் பேஷன் ஏரியா வச்சுருக்காங்க. யூனிட்டி ஏரியா. அங்கே நம்ம வாஷிங் மிஷின் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அப்படியே என்ட்ரு ஆனோம்னா இங்கே ஒரு பெட்ரூம், அட்டாச் டாய்லெட் பாத்ரூமோடு இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. டாய்லெட் பாத்ரூம். இங்கேயுமே கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. வுட் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட்டு எல்லாமே வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க வுட் ஒர்க்கில். இவ்வளோ தான் ஃபஸ்ட் ஃப்ளோரில். இப்போ செகண்ட் ஃப்ளோர் போகிறோம் நம்ம. இப்போ செகண்ட் ஃப்ளோரே என்ட்ரு ஆக போகிறோம். இப்போ பாருங்கள், செகண்ட் ஃப்ளோருமே பாருங்கள் கிரானைட் தான். ஸ்டெப்ஸு ஃபுல்லாக சைடில் கைப்பிடி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டிருக்காங்க. பெயிண்டிங் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. வீடு கட்டி 4 வருஷம்தான் ஆகுது. இருந்தாலும் வீடை வந்து நல்லா பராமரிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க வந்து வேறு ஏரியாவில் லொக்கேட் பண்ணி போயிட்டாங்க. அவங்க ஆசைக்காக கட்டினது. இப்போ வந்து அவங்க வந்து வேறு ஏரியா போயிட்டாங்க. அதனால் இந்த வீடு எனக்கு விற்று கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இது ஒரு பெட்ரூம் செகண்ட் ஃப்ளோரில். இங்கேயுமே அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. கபோர்டு இருக்குது, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இருக்குது. நீங்கள் எல்லா ரூம்லேயுமே நீங்கள் டிவி கபோர்டு வச்சுருக்காங்க. அங்கங்கே நீங்கள் வந்து டிவி வைக்கிற மாதிரி ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அதுலேயே ஹாலு வெளியில் வந்தோம்னா அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது. செகண்ட் ஃப்ளோருக்கும் லிஃப்ட் வரும். அதை பாருங்கள், இதான் லிஃப்ட்டு. அந்த கார்னரில் லிஃப்ட்டுக்குன்னு தனியாக ஒரு கேப் வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த பக்கம் பெட்ரூமுக்கும் போகிறோம். இங்கேயும் பாருங்கள் கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல போர்டு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்ம டிவி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக அந்த இடம் வச்சுருக்காங்க. இது ஷோகேஸ். இதுலேயுமே ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. அங்கே பாருங்கள், அங்கே ஒன்று இருக்குது. 3 பெட்ரூமுமே அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. கார் பார்க்கிங், லிஃப்ட்டு எல்லா ஃபெசிலிட்டியோட இன்டீரியர் ஒர்க்கும் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே கிரானைட்டு. ஃப்ளோரிங் எல்லாருமே கிரானைட்டில் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ரூஃபுக்கு போகிறோம்.
இப்போ ரூஃப்லேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஷீட்டு போட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஓப்பன் ஸ்பேஸாக இருந்திருக்கு. அப்புறமா வந்து காற்று நல்லா உள்ளே வர ஆரம்பித்தோடனே மழை பெஞ்சாலும் அவங்க வந்து நடக்க முடியலையேங்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு ஷீட்டு போட்டு ஒரு 10க்கு 15 அந்த சைஸில் பாருங்கள் ஷீட்டு போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்காங்க. அதுலேயும் விண்டோலாம் கொடுத்து ஃபுல்லாக இது பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள் சுற்றி வீடுங்க தான். நல்ல காற்று நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். ப்ரைஸ் வந்து 95 சொல்கிறாங்க.